அலப்பற கலப்புறம் தப்பாருடா கலவரம் இறங்குனா தப்பாருடா நிலவரம் புரியுதா உட்காருடா தலைவர் களத்துல சூப்பர் ஸ்டாருடா வரமுறை உடைச்சிட சிட்டு ஆனவன் தலைமுறை கடக்கிற ஹிட்டு ஆனவன் எளியவன் மனசுல பிட்டு ஆனவன் முடிவுல ஜெயிச்சிட உரித்தானவன் நடக்கிற நடப்புயிலா ஜெய் முடிவொதுக்குற ஸ்டைலா ஜெய் கனவுல இது ரியலா ஜெய் தலை முதல் அடி வர தலைவர் அலப்பற வரும் தலைமுறை வெயிலா ஜெய் அடி 100க்கு டயலா ஜெய் செதுக்குற இடம் ஜெயிலா ஜெய் சிறை முதல் திரை வரை தலைவர் அலப்பறவோ அலம்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன் ஓ மவனும் பேரனும் ஆட்டம் போட வைப்பவன் பேரை தூக்க 4 பேரு பட்டத்தை பறிக்க 100 பேரு குட்டி செவத்தை எட்டி பார்த்தா உசிர கொடுக்க கோடி பேரு ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.